ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பூபதி எம்எஸ் பில்டர்ஸ். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வேப்பம்பட்டு மற்றும் அதன் சுற்றியுள்ள முக்கியமான மையங்கள் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே வேப்பம்பட்டில் ஏன் வீடியோன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதோட ஐ பட்டன் மேலே இருக்குது, கீழே பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வேப்பம்பட்டில் பார்த்தீங்கன்னா முக்கியமான என்னென்ன இருக்குது, ஸ்கூல்ஸு, காலேஜ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஸ் டிப்போஸு எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். இப்போ வேப்பம்பட்டில் சுற்றி இருக்க முக்கியமான மையங்கள்லாம் உங்களுக்கு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா வேப்பம்பட்டோட ஃபுல் வியூ இது ட்ரோன் மூலிமா உங்களுக்கு காமிக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண போது பார்த்திங்கன்னா வேப்பம்பட்டு பஸ் டிப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏர்லி மார்னிங் 5 o'clockலேருந்து உங்களுக்கு பஸ் அவைலபிள் இருக்குங்க. வேப்பம்பட்டிலேருந்து பிராட்வேக்கு, கோயம்பேடு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டி நகருக்கு எல்லா சைடுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஸ் இங்கே அவைலபிள் இருக்குது. வேப்பம்பட்டிலேருந்து நம்ம ஈஸ்ட் சைடு, வெஸ்ட் சைடாக நம்ம பார்க்க போகிறோம். வெஸ்ட் சைடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருவள்ளூர், அரக்கோணம், திருத்தணி, திருப்பதி அந்த வியூவில் உங்களுக்கு எல்லாம் என்னென்ன இருக்குது முக்கியமான இதுங்களாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம பார்க்குறது பாலிடெக்னிக், கவர்மெண்ட் பாலிடெக்னிக் பார்த்திங்கன்னா நம்ம கந்தங்கொல்லையில் இருக்கிற கவர்மெண்ட் பாலிடெக்னிக் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம அடுத்தது செவப்பேட் போலீஸ் ஸ்டேஷன். வேப்பம்பட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் செவப்பேட் போலீஸ் ஸ்டேஷன் தான் ஃபஸ்ட்டு. அடுத்தது நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல், செவப்பேட்டில் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு +2 வரைக்கும் இருக்குது. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து +2 வரைக்கும் உங்களுக்கு இங்கே அவைலபிள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஃபேமஸான பிளேஸ் தான் பார்க்க போகிறோம், இந்த தண்ணீர்குளம் பஸ் ஸ்டாப். இந்த தண்ணீர்குளம் பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம புட்லூர் அம்மன் கோயில் தான் இங்கே ஃபேமஸான கோயில் இது. இந்த அம்மன் கோயிலுக்கு ஒரு வரலாறே இருக்குது, அதனால தான் இது ஃபேமஸான கோயில்னு சொல்கிறாங்க. நம்ம புட்லூர் அம்மன் கோயில் அடுத்து நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா காக்கலூர் தொழிற்பேட்டை. இந்த தொழிற்பேட்டை பார்த்திங்கன்னா ஒரு 200 கம்பெனி இங்கே இருக்குது, அதனால் இதுவும் ஒரு முக்கியமான ஒரு மையமாகிடுச்சு. இதுவும் நம்ம இந்த காக்கலூர் சிட்கோ நகர் அடுத்தது பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மாவட்ட தொழில் மையம். இது ஒரு முக்கியமான கவர்மெண்ட் ஆஃபீஸ். அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு தொழில் மற்றும் வணிகத்துறை புதிய மின்பொருள் சோதனை கூடம் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ் அப்போ அடுத்து நம்ம பார்க்க போது பார்த்திங்கன்னா மண் ஆய்வு கூடம் பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பார்த்திங்கன்னா மண் ஆய்வு கூடம் வேளாண்மை உதவி இயக்குனர் திருவள்ளூர், இதுதான் பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பார்த்திங்கன்னா இதுவும் புகழ்பெற்ற ஒரு கோயில் தான், ஆஞ்சநேயர் கோயில் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். காக்கலூர்லேயே ஒரு புகழ்பெற்ற கோயில் ஒன்று இருக்குது, ஆஞ்சநேயர் கோயில், அதை தான் பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம இந்த வழியாக போகும்போது பார்த்திங்கன்னா சென்னைக்கு இங்கேருந்தும் போகலாம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரைட் சைடில் போகும்போது திருப்பதிக்கான ரூட் இது, அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த சிக்னல்லேருந்து ரைட் எடுத்தோம்னா திருப்பதி, லெஃப்ட் எடுத்தோம்னா சென்னை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், இந்த வழியாக நம்ம இதை போகலாம். இந்த சிக்னல் ரைட் எடுத்தால் பார்த்திங்கன்னா நம்ம லெஃப்ட்டில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபயர் இன்ஜின் ஆஃபீஸ், இது தீயணைப்பு மீட்பு பணி நிலையம், இது திருவள்ளூர் மாவட்டம். இது ஃபயர் இன்ஜின் ஆஃபீஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தாலுகா ஆஃபீஸ், வேப்பம்பட்டுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே தான் தாலுகா ஆஃபீஸ், அதாவது வட்டாட்சியர் அலுவலகம். அதுக்கு நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பார்த்திங்கன்னா சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸு, சார் பதிவாளர் அலுவலகம். இங்கே தான் பார்த்திங்கன்னா எல்லா லேண்டும் வீடும் எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே தான் ரிஜிஸ்டர் பண்ணுறது, அதுக்கான பிளேஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதுலேருந்து நம்ம வெளியே வந்த பேர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருத்தணி, திருப்பதிக்கு, அதுக்கப்புறம் இங்கே இந்த வழியாக இருந்து பார்த்திங்கன்னா செங்குன்றம், ரெட்டின்ஸ் அந்த வழியாக போகிறதுக்கான மேப்பும் இதில் காமிச்சிருப்பாங்க, போர்டு இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது சென்னை சில்க்ஸ், அதுவும் நம்ம பார்த்துட்ருக்கோம், அதுக்கான இதுவும் காமிச்சிட்ருக்கோம் உங்களுக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் திருவள்ளூர், அதாவது பார்த்திங்கன்னா கோர்ட்டு, இதுதான் பார்த்திங்கன்னா திருவள்ளூருக்கு பெரிய கோர்ட்டு இதுதான். அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சிவன் கோயில் ரோட்லேயே, மெயின் ரோட்லேயே இருக்கும், பெரிய கோயில் இதுவும். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அதாவது பார்த்திங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ், இதுதான் பார்த்துட்ருக்கோம். அதுக்கான என்ட்ரன்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது கலெக்டர் ஆஃபீஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா மாவட்ட காவல் அலுவலகம், அதாவது பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் ஆஃபீஸ், இதுதான் பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா சரௌண்டிங் எல்லாமே பக்கத்து தான் இருக்கும் உங்களுக்கு.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஆர்டிஓ ஆஃபீஸ். திருவள்ளூரில் இருக்கிற ஒரு மெயினான ஆஃபீஸ்னு பார்த்திங்கன்னா ஆர்டிஓ ஆஃபீஸ், அதுவும் பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டுதல் மையம் திருவள்ளூர், அதாவது பார்த்திங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸை நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த ஆஃபீஸுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்திங்கன்னா ஒருங்கிணைந்த மாவட்ட விளையாட்டு மையம், அதாவது பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்கிற பார்த்திங்கன்னா விளையாட்டு மையம் தான் இது. அதுக்கான ப்ளேஸு ப்ளஸ் பார்த்திங்கன்னா அதுக்கான கிரவுண்டும் உங்களுக்கு தான் காமிச்சிட்ருக்கேன். இது நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா மெடிக்கல் காலேஜ், கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ். திருவள்ளூர் மாவட்டத்திலேயே பெரிய மெடிக்கல் காலேஜ் இது தான். இந்த கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் ஒன்று, அதுக்கான இதுவும் எலெக்ஷன் அதாவது டிபார்ட்மெண்ட்டும் இங்கே பக்கத்திலே தான் இருக்குது. இந்த கவர்மெண்ட் காலேஜ் தேர்தல் ஆணைய ஆஃபீஸ்லாம் வெளியே வந்த பேர் பார்த்திங்கன்னா இந்த ரோட்டில் இருந்து இங்கேருந்து திருப்பதிக்கு திருத்தணிக்கு அந்த ரூட்டும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊத்துக்கோட்டை சத்திவேடு அந்த பக்கம் இருக்க எப்படி ரூட்டு போகிறதுன்னு இங்கேருந்து உங்களுக்கு அது ஒரு போர்டே கொடுத்துருப்பாங்க. அதான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வழியாக போகும்போது தான் ஊத்துக்கோட்டைக்கான வழி இது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா பொதுப்பணித்துறை ஆஃபீஸை நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த பொதுப்பணித்துறை ஆஃபீஸ்லேருந்து இந்த வழியாக போகும்போது பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்டில் முதன்மை கல்வி அலுவலர் ஆஃபீஸ் தான் இங்கே இருக்குது. அங்கேருந்து வெளியே வரும்போது அந்த வழியாக வரும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா சப் ட்ரெஷரி ஆஃபீஸ் தான் இங்கே இருக்குது, அதாவது சார்நிலை கருவூலம் ஆஃபீஸ் தான். அந்த ஆஃபீஸ்க்கு அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஆஃபீஸும் பக்கத்துலேயே தான் இருக்குது. ஊத்துக்கோட்டை போகிற வழியிலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மின்னணு கருவூலம் ஆஃபீஸ் மையம் தான் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒழுங்குமுறை விற்பனை கூடம், அதாவது வேளாண்மை விற்பனை வந்து உங்களுக்கு பக்கத்துலேயே அந்த குடோனும் உங்கள் பக்கத்துலேயே இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா திருவள்ளூர் பெரிய மெயின் பஸ் ஸ்டாப் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீபெரும்புதூர், செங்குன்றம், அரக்கோணம், திருத்தணி, திருப்பதி எல்லா வழித்தடங்களுக்கும் இங்கேருந்து நிறைய பஸ் இருக்குது. அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வழியாக வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு உலக புகழ்பெற்ற பெரிய கோயில் தான், அதாவது பார்த்திங்கன்னா திருவள்ளூர் வீரராகவர் கோயில் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபேமஸான கோயில். இங்கே எப்பவுமே பார்த்திங்கன்னா கூட்டம் இருக்கும். இந்த கோயிலோட தெப்பக்குளம் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு உழவர் சந்தையும் இருக்குது, அதை பார்த்துட்ருக்கீங்க. இந்த சிக்னல் ரைட்டில் இருந்த எல்லா ஆஃபீஸும் பார்த்துருப்போம். இந்த சிக்னல் லெஃப்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ரூட் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வழியாக போகும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு காஞ்சிபுரத்துக்கு இந்த வழியிலேருந்து தான் போகணும். அதே மாதிரி ஸ்ரீபெரும்புதூர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்து பூந்தமல்லி, சென்னைக்கு போகிறதுக்கு இதுக்கான வழித்தடங்களும் இதிலே இருக்குது. இந்த வழியாக போகும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அதாவது பார்த்திங்கன்னா ஜிஹெச் பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டிகிட்ருக்காங்க. ஆல்ரெடி இருந்த ஹாஸ்பிட்டலை விட இப்போது நிறைய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக நம்ம கட்டிகிட்ருக்காங்க இங்கே திருவள்ளூரில். அதான் நம்ம பார்த்துட்ருக்கோம். சென்னையில் இருக்க ஜிஹெச் மாதிரியே இங்கேயும் திருவள்ளூர் ஜிஹெச் பெரிய ஜிஹெச்சாக கட்டிகிட்ருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டல் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இணை இயக்குனர் அலுவலகம் தான் பார்த்துட்ருக்கோம். மருத்துவம் மற்றும் அந்த சார்ந்த பணிகளான ஆஃபீஸ் இது. இந்த வழியிலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருவள்ளூர் கூட்டுறவு கூடமும் இங்கேயே பக்கத்துலேயே இருக்குது. இசேவை மையம் எல்லாமே இங்கே பார்த்திங்கன்னா இங்கே பக்கத்துலேயே இருக்குது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம், பழைய அலுவலகம், அதை தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ஆஃபீஸ் பக்கத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கால்நடை பராமரிப்பு துறையும் இங்கே பக்கத்துலேயே இருக்குது. திருவள்ளூரில் பார்த்திங்கன்னா ஃபேமஸான தேட்டர் ஒன்று இருக்குது. அதை பார்த்திங்கன்னா ராக்கி சினிமாஸ் இருக்குது. இதுவும் பெரிய தேட்டர் தான். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வேப்பமட்டோட வெஸ்ட் சைடு என்னென்ன இருக்குன்னு எல்லாத்தையுமே முக்கியமான மையங்கள்லாம் பார்த்துட்டோம். இப்போ ஈஸ்ட் சைடு என்னென்ன இருக்குது பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா சென்னை பக்கம் போகும்போது என்னென்ன இருக்குது அது சரௌண்டிங்கில் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
வேப்பம்பட்டோட ஈஸ்ட் சைடு இப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டாடா ஸ்டீல் கம்பெனி, அதாவது பெரிய கம்பெனி. இங்கே பார்த்திங்கன்னா 10,000 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த கம்பெனியில் பார்த்திங்கன்னா 2 கம்பெனியாக இப்போ பெருசாகிட்டாங்க. அதனால தான் இப்போ பெரிய கம்பெனியாக இருக்குது. அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த கம்பெனி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த உங்களுக்கு வேளா சினிமாஸ் தேட்டர் இருக்கும். இந்த சைடில் இது ஒரு ஃபேமஸான தேட்டர் தான் இதுவும். அது நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸு. இந்த வழியாக போகும் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முருகன் டெம்பிளும் இருக்குது, பெரிய டெம்பிள் இதுவும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விநாயகர் டெம்பிளும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலி சூப்பர் மார்க்கெட். இது பார்த்திங்கன்னா பெரிய மார்க்கெட். இது எல்லா திங்ஸும் இங்கேயே இருக்குது, அவைலபிள் இருக்கும். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரோடு ஃபுல்லாகவே உங்களுக்கு கடைங்க தான். என்னென்ன திங்ஸ் வேணுமோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரௌண்டிங்லேயே உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குது. எல்லாமே வேப்பமேடு பக்கத்துலேயே எல்லாமே இருக்குது. நீங்கள் என்ன வேணால் பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பெரியபாளையம் எப்படி போகிற ரூட் மார்க்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமழிசை, பூந்தமல்லி, ஆவடி எப்படி போகிறன்ற ரூட் மார்க் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதுலேருந்து லெஃப்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரியபாளையம் போகிற ரூட் இது, அதாவது பாக்கம் பெரியபாளையம் அந்த பக்கம் போகிற ரூட் இது. 24 hours ஹாஸ்பிட்டல் நிறைய இருக்குது இங்கே பக்கத்துலேயே உங்களுக்கு சரௌண்டிங்லேயே. அதான் நம்ம பார்த்துட்ருக்கோம். தேட்டரும் இருக்குது இங்கே பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி தேட்டரும் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சரௌண்டிங்கில் ஸ்கூல்ஸும் நிறைய இருக்குது. அது உங்களுக்கு அதிகமாக எடுத்துருக்க மாட்டோம், இருந்தாலும் ஸ்கூல்ஸும் நிறைய இருக்குது பக்கத்துலேயே உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் புகழ்பெற்ற ஐயப்பன் டெம்பிள் இது. அந்த வியூ தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இந்த ஐயப்பன் டெம்பிள் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பள்ளிவாசல் இருக்குது. அதுக்கான வியூ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். மிகவும் பழமையான பள்ளிவாசல் இது. மிகவும் பழமையான பள்ளிவாசலாக இருந்தாலும் ஃபேமஸான பள்ளிவாசல் இது. உங்களுக்கு சரௌண்டிங்லேயே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே உங்களுக்கு நிறைய பெட்ரோல் பங்க்ஸ்லாம் இருக்குது. பாரத் பெட்ரோலியம், இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நாயரா பெட்ரோல் பங்க்கு, எல்லா பங்க்ஸும் பக்கத்துலேயே இருக்குது. இங்கேயே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரௌண்டிங்லேயே உங்களுக்கு கமிஷன் ஆஃபீஸும் பக்கத்துலேயே இருக்குது. அதுக்கான பிளேஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா வேப்பம்பேட்டிலேருந்து ஈஸ்ட் சைடு வரும்போது உங்களுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு வந்துடும் அது கமிஷன் ஆஃபீஸு. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேயே இருக்க ஃபேமஸான ஸ்கூல், அதை பார்த்திங்கன்னா ஜெயா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். இதுலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிபிஎஸ் ஸ்கூல் எல்லாமே இருக்குது. இந்த ஜெயா இதுலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு காலேஜஸ்ஸு, இன்ஜினியரிங்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிப்ளமோ எல்லாமே இருக்குது. இதுக்கு நெக்ஸ்ட் இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா டிஐ மெட்டல் ஃபார்மிங் கம்பெனி தான் பார்த்துட்ருக்கோம். இதுவும் பெரிய கம்பெனி. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான கம்பெனி. இதுவும் இந்த டிஐ மெட்டல் கம்பெனியெல்லாம் தாண்டி நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா அவுட்ரிங் ரோடு வரும். அதாவது பார்த்திங்கன்னா 200 அடி ரோடு இது. இந்த 200 அடி ரோட்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த வழித்தலங்கள் எப்படி போகணுன்றதுக்கான மேப்பும் இங்கே முன்னாடியே கொடுத்துருப்பாங்க. அதாவது பார்த்திங்கன்னா பூந்தமல்லி, வண்டலூர் எப்படி போகலான்ட்டு அந்த இது மேப் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் மீஞ்சூர் எப்படி போகலான்ட்டு அதுக்கான மேப்பெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இந்த பிளேஸ் தான் முக்கியமான பிளேஸு. அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெட்டின் சைட்லேருந்து, மீஞ்சூர் சைட்லேருந்து ரெட்டின்ஸ் அந்த பக்கம் வரும்போது பார்த்திங்கன்னா அதுக்கான வழித்தடங்கள் இது தான் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கேருந்து பூந்தமல்லி, வண்டலூர் போகிறதுக்கான பிளேஸும் இங்கே தான் இருக்குது. அதுக்கான தான் ரவுண்டாக நான் பார்த்துட்ருக்கோம்.
இந்த மெயின் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய தேவாலயங்களும் இருக்குது. அதுக்கான வியூவும் பார்த்துட்ருக்கோம். இந்த பிரிட்ஜு போட்டதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஈஸியாகிடுச்சு. வண்டலூர் போகிறதுக்கும் மீஞ்சூர் போகிறதுக்கு எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இதுவும் ஒரு முக்கியமான பிளேஸ் தான். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா டைட்டில் பார்க் கட்டிகிட்ருக்காங்க. வேப்பம்பட்டு பக்கத்துலேயே வருது. அதனால் வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா லேண்ட் வேல்யூந்து எல்லாமே இன்க்ரீஸ் ஆகணும். அதுக்கான முக்கியமான காரணமும் இருக்குது. எல்லா ஃபெசிலிட்டியும் பக்கத்துலேயே வரதுனால எல்லாமே உங்களுக்கு அவைலபிலிட்டி எல்லாமே இருக்குது பக்கத்துலேயே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வேப்பம்பட்டில் வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பேன். நீங்கள் எனக்கு எப்போலாம் தாராளமாக கால் பண்ணலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.